ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். அதான் அவங்க NSP ட்ராவல். நம்ம வந்து இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்ட்ரல் டு பெங்களூர் தான் வந்திருக்கோம். ஸோ ஒரு ட்ரிப்பு மாரி ஒரு சில்பாலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ட்ரிப்பாக இருக்க போது சரியான ஃபன் வீடியோஸ் எல்லாம் வரும். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து எடுக்க வேண்டியது. ஸோ கொஞ்சம் டைம் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ வந்து எடுக்கல. ஸோ நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதனா சொல்லுங்கடா. அப்படியே வந்து கைஸ், ஸோ டைம் வந்து கரெக்டா 5 o'clock ஆகுது. எந்த சைடு போறதுன்னு தெரியாம நாங்க வந்து பாத்தீங்கன்னா முடிச்சுட்டு இருக்கோம். எந்த சைடு தானே போறது, எந்த சைடு போறதுன்னே தெரியல. ஸோ நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வழியை தேடிட்டு இருக்கோம். ஸோ இதோட இது மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், பேக் கேமரால காட்டுறேன். இதுதான் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் பசங்க வந்து வழியை தேடிட்டு இருக்கானுங்க. என்னன்னா எங்க தானே, எந்த சைடு தானே, ரெண்டு சைடு தானே போன. கைஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் வந்து இறங்கியாச்சு. ஸோ சபையோட தான் வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ சண்டே நாள் வந்து பாத்தீங்கன்னா சண்டே பஜார் தான் இங்க செம்ம ஃபேமஸ் தான். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் சண்டே பஜார் தான் போகிறோம். ஸோ இந்த சபையோட வந்து வரும்போது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷூஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க கலெக்ஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு தெரியல. ஏகப்பட்ட ஷூ வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு கேளு மச்சி. भाई कौन सा रेट है वीडियो नो ஓகே ஓகே வீடியோ வந்து எடுக்க கூடாதுன்னு சொல்றாரு போல அவரு. இருந்தாலும் பரவாயில்ல. எவ்வளோ 650 நம்மள வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துறாரு. ஏமாத்துறா போல. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஓவர் ரேட் சொல்றாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பேக்லாம் இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் 200ல ஸ்டார்ட், 150 200ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலி இது என்னன்னா, இது வந்து சபைவா இல்ல, இது ஒரு மார்க்கெட்டானே தெரியல. சொந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு. மொபைல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பவுச் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பவுச்சஸ் இருக்கு. இங்க வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜெர்கின்னு எல்லாமே இருக்கு. எல்லாம் கலர் இருக்குல்ல, தெரியல எவ்வளோன்ட்டு. ஆள் இல்ல. அப்படியே வந்து ஸோ கண்ணாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலரா இருக்கு. நம்ம சூப்பரா கலரா கண்ணாடி இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கும். ஃபுல்லாவே கண்ணாடி தான் கலெக்ஷன் இருக்கு. ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஓவரா சொல்றாங்க. ஸோ நம்ம சண்டே பஜார் போயிட்டு ஒரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து நான் போடுறேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ளூடூத் எல்லாமே இருக்கு. ஸோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டம்பர் கிளாஸ்லாம் இருக்கு, சாக்ஸ், ஷூ. ஸோ எல்லாமே சொல்ல முடியாது, ஒரு மார்க்கெட் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கடைங்க தான் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல தான் வரோம். அண்ணா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேட்லாம் பேசி 300 போறோம். ஸோ நம்ம இந்த டிராவல் அப்படியே காட்டுறேன். அப்படியே இருங்க, அடிச்சு அண்ணா வந்து இப்ப சாஃப்ட்வேர்ல வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அண்ணா வந்து பாத்தீங்கன்னா இப்போ பார்க் ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த பார்க்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். பார்க் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 4 கிலோமீட்டர் வருதான். சில்லுன்னு கிளைமேட் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் தான் ஃபர்ஸ்ட் டைம். இங்க
லால்பாக் இருக்குது, மியூசியம் இருக்குது, விதானசபா இருக்குது, எல்லா 4 பிளேஸ் இருக்குது அங்க. ஓ அப்படிங்களா? மியூசியம்லாம் இருக்காண்டா. மியூசியம்லாம் இருக்கா? லால்பாக் இருக்குது, 4 பிளேஸ் எல்லாரும் மியூசியம் காசு கொடுக்கணும். மியூசியம் மட்டும் காசு கொடுக்கணுமா? மியூசியம் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா மியூசியம் இருக்குங்க, ஒரு 3 பிளேஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபீஸ் சார்ஜ் பண்ணுவோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாரி கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ச் மாரி கட்டிட்டு மேல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா கொடியெல்லாம் வந்து போயிட்டு இருட்டா இருக்கிறதுனால அவ்வளவு தெரியல. அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சைடு உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த சைடு வந்து பார்த்தா எவ்வளவு சூப்பரா தெரியுது பாருங்க. இந்த தூண் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா அந்த எப்படி சொல்றது, தூண் வந்து பாத்தீங்கன்னா அந்த அச்சுல செஞ்சு அதில் தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கேன். மேல வந்து பாத்தீங்கன்னா கொடியெல்லாம் சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த செடி வந்து அவ்வளவு சூப்பரா ரவுண்டா கட் பண்ணி அவ்வளவு அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க பிளேஸ். பகல்ல வந்து வந்தா அவ்வளவு சூப்பரா இருக்கும் இந்த இடத்துக்கு. அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்றது, யானை மாரி தெரியுது பாருங்க அந்த மரம் வந்து. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்க முடியாம வந்து உட்காந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் ஒன்றும் வந்து பாத்தீங்கன்னா டைம் கரெக்டா ஒரு 6 மணி இருக்கும். டைம் 6 இருக்குமாடா? எங்களுக்கு இப்போதைக்கு ரூம் ஏற்ற வேலைக்கு ஆகாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பார்க்ல வந்து கொஞ்ச நேரம் சில் பண்ணிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சூப்பரா இருக்குல்ல இங்க. இந்த பூ வந்து பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ் செம்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருட்டா இருக்கும்போது காமிச்சிருப்பேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெளிச்சம் வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் மாதிரி தெரியுது பாருங்க. கரெக்டா அந்த பார்க்ல வந்து உள்ள வந்த பேருக்கு மெயின்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் மாதிரி தெரியுது. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க அந்த பில்டிங். எல்லா சைடுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு, அருமையா. இந்த பாதை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா இது மாரி கட்டி அந்த ஆட்சி மாரி கட்டி அதெல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒரு செடியும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த ஃப்ளவர் பாருங்க அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு எல்லா செடியுமே நான் காட்டுறேன் இங்க என்னென்ன செடி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து இதுதான் யானை மாரி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். லாங்ல வந்து பாத்தீங்கன்னா யானை மாரி இருக்கிற மாரி இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருப்பாங்க இந்த பூ. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூவை வச்சுட்டு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்டன் செடி வச்சுட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ச் இது மாதிரி ஒரு ஆர்ச் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு சின்னதா. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடியெல்லாம் வச்சு அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி வந்து பாதை வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வந்து அந்த ரவுண்டு ரிங்கு மாதிரி இருக்கா, அந்த ரிங்கு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-3 பாதை வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. 4-3 பாதையிலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்ச் வச்சு அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க. செடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நிறைய செடி காட்டுறேன். எல்லா செடியுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அப்படியே வா. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தாலும் யோகா பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தாலே தெரியும் அவருக்கு அப்படியா. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோடு மாரி இருக்கு. பார்க் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும்லாம், ஆமா இது வரைக்கும் பார்க்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோடு மாரி போயிட்டு இருக்கு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுக்கணுமா, அப்படியே எடுங்க. வீடியோ எடு, போட்டோ
ओके इधर रखा मैं। हाँ इधर रख। इधर से अच्छा आएगा। ओ इधर से अच्छा, ठीक है। हाँ ओके, इधर फिर में अच्छा ना, इधर से अच्छा ना, वो बैकग्राउंड में। ओ ओके ठीक है। क्लियरिटी आना। हाँ கிளாரிட்டி ஓகே. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருக்காரு. ஃபோட்டோ ஒரு 2-3 ஃபோட்டோ ஸ்டைலாக எடுத்து கொடுத்துருக்கலாம். पक्का स्टाइल। सो इधर में अच्छा, इधर से हाँ इधर से अच्छा। वो डेकोरेशन ना सूपर ना अच्छी। ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க சொல்லுது. ஓகே கைஸ், நான் வந்து இந்த பில்டிங் வந்து காமிச்சிருப்பேன். ஆக்சுவலி இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சென்ட்ரல் லைப்ரரி. அங்கே இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரி இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுது அதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரி அது. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ செடி, அந்த கூடை மாரி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் செஞ்சு அவ்வளோ டெக்கரேஷன்லாம் பண்ணி, ஸோ ஒரு செடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. ஸோ நம்ம வாங்க அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கைஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி ஒன்று, தென்னஞ்செடி அந்த மாரி ஒரு செடி ஒன்று பார்த்தீங்கன்னா வச்சுட்டு, ஸோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டன் செடி மாரி வச்சுட்டு ஒரு சூப்பராக இருக்குது. மூங்கில் செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து இந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த மாரி ஒரு ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ ஆக்சுவலி என்ன பூன்னு எனக்கு தெரியல. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்ன பூன்னு சொல்லிட்டு, ஸோ இங்கே மரத்தால் செஞ்சு வச்ச ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு வந்து ஒரு டிசைனிங்காக ஒரு சூப்பராக ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க. ஸோ என்னன்னு சொல்லிட்டு தெரியல, அவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ பிளாக் கலரில் பெயிண்ட் அடிச்சு அவ்வளோ சூப்பராக ஃபுல்லாகவே மரம் தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருக்குன்னு நினைக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாகிடுச்சுன்னு நினைக்கிறேன் அது உடஞ்சிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலலாம் வந்து சண்டைக்காய் மரம்னு சொல்லுவோம் இது. ஸோ நம்ம வீட்டாண்டெலாம் நிறைய பேர் வந்து விளையாடிருக்கோம். இப்போ தான் அதே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பண்ணி விளையாடிட்டு இருக்கானுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ விளையாட போகிறானுங்க. யார் வச்சுதா இந்த முனையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பூ மாரி இருக்குல்ல, இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா இதுல கோத்து யார் ஓடிக்கிறான் அவங்க தான் வின்னு. கரும்பு வின்னு 2 பேருமே ஓடிச்சுச்சா? ஓகே ஓகே. நிப்பாட்டி அப்படியே சின்ன மரச்சேர் வந்து பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இவ்வளோ பேர் சேர் வச்சிருக்காங்க. பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூணு மாரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக தெரியல, இவ்வளோ பேர் சேர் எதுக்கு செஞ்சுருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வச்சது என்னன்னு தெரியல. இவ்வளோ பேர் சேர் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ வாங்க போகலாம். கர்நாடகாவுடைய ஹைகோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, கர்நாடகா ஹைகோர்ட் இது. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய இது மாரி தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல. ஸோ கொடிலாம் பாருக்குது, இந்தியாவோடைய கொடி பாருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கிற மாரி பார்த்தீங்கன்னா இருக்கு. இதில் வந்து நான் போகும்போது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ அம்பேத்கருடைய பேர் வந்து வச்சிருக்கு. இது உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் ஓப்பன் பண்ணல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சாலை இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லைட்டாக ஜூம் பண்ணி காட்டு. காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மியூசியமா, ஒன்று வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பைக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங்னால ஸோ ரொம்ப பிடிக்கும். ஏகப்பட்ட பைக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. BMW பைக் இருக்குது பாருங்க, அவர் எடுக்கிறாரு பைக். இப்போ நிறைய பைக் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பைக் இருக்கு. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்லாம் பார்த்தோம். ஹிமாலயன் பைக். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிராவலர் தான். ஸோ ஏதோ ஈவெண்ட் மாரி பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
ஸோ ஏதோ ஈவெண்ட் மாரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்னு தெரியல. எல்லாருமே பைக்கர்ஸ் தான். ஸோ எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. R1 5 அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பைக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு.